உங்களுக்காகவும் எனக்காகவும் உயிர் கொடுத்த அவரை பற்றியது. உயிர்த்தெழுந்த ஒளி. இருள் சூழ்ந்த இரவில் கூட நம்பிக்கை தீபம் அணையாது. சிலுவையின் வழி முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். மண்ணில் விழுந்த விதை போல மரணம் ஒரு மௌன நேரம். ஆனால் உயிர்த்தெழும் அந்த விடியல் வாழ்க்கையின் வெற்றி பேரொளி. கல்லறை கதவு திறந்த நாளில் கண்ணீரும் மகிழ்ச்சியாக மாறியது. இறந்ததென்ற நினைத்த நம்பிக்கை மீண்டும் உயிருடன் எழுந்தது. அன்பின் அர்த்தமறிய அவர் துன்பம் தாங்கினார். உயிர்த்தெழுந்த நாளில் உலகம் முழுவதும் நம்பிக்கை விதைத்தார். இது ஒரு விழா மட்டுமல்ல, இதயம் மீண்டும் மலரும் நாள். இருள் நிறைந்த அந்த இரவில் நம்பிக்கை கூட நிசப்தமாயிருந்தது. மரணத்தின் நிழல் உலகத்தையே மூடியது. மனிதன் உள்ளம் கூட உடைந்து போயிருந்தது. சிலுவையின் சுமை மட்டுமல்ல, அது நம்முடைய பாவங்களின் பாரம். அவர் சுமந்தது காயம் மட்டுமல்ல, நம்மை மீட்டெடுக்க அன்பின் சாட்சி அது. 3 நாட்கள் அமைதியும் கண்ணீரும் கேள்விகளும். இவ்வளவுதானா, இதுதானா முடிவு என்று இதயம் துடித்த அந்த நொடிகளில். ஆனால் ஒரு காலை வந்தது. ஒரு ஒளி இருளை உடைத்து வெளியே வந்தது. கல்லறை கதவு திறந்தது. அவர் உயிர்த்தெழுந்தார். மரணத்தை வென்றவர், நம்பிக்கையை மீண்டும் பிறக்கச் செய்தவர். இன்று ஈஸ்டர் கண்ணீரின் முடிவல்ல, புதிய வாழ்க்கையின் தொடக்கம். உன் உடைந்த மனதிற்குள் கூட இன்னும் ஒளி பிறக்க முடியும். ஏனெனில் அவர் உயிர்த்தெழுந்தார் என்றார், உன் வாழ்க்கையும் மீண்டும் எழுந்திருக்கும். இது இறுதி இல்லை. இருள் முடிந்த இடத்தில்தான் ஒளி பிறக்கிறது. மரணத்தை தாண்டி உயிர் ஜெயிக்கும் நாள், நம்பிக்கை திரும்ப பிறக்கும் நாள் அது. காயங்கள் போகவில்லை, ஆனால் அது தோல்வி இல்லை, அது மீட்பின் சாட்சி. 3ஆம் நாள் வந்தது. மரணம் முடிவே இல்லை என்று நிரூபிக்க. காயங்களோடு கூட வாழ்க்கை மீண்டும் எழுந்திருக்கும். மரணம் முடிவில்லை, இருள் நிரந்தரம் இல்லை, நம்பிக்கை புதுசா பிறக்கும். காயங்களோடு கூட வாழ்க்கை முன்னேறும். அவர் கல்லறையிலிருந்து வெளியே வந்தது மரணத்தை வென்றதற்காக மட்டுமல்ல, நம்ம வாழ்க்கையில் உள்ள இருளுக்கும் முடிவு இருக்குன்னு சொல்ல. அவர் காயங்களோடே வெளியே வந்தார். ஏன்னா காயங்கள் மறையாமலே மீண்டும் உன் வாழ்க்கை ஆரம்பிக்க. காயங்கள் தழும்புகளாக மாறும், அதுவே உனக்கு அனுபவமாக மாறும். நீ இன்னும் செதுக்கப்படுவாய், இன்னும் முன்னேற்றப்படுவாய். உனக்காகத்தான் காத்திருக்கிறார். உன் பாவங்களை போக்கி உனக்கு புதிய வாழ்வை தர.